guys, welcome back to my channel Physics Tied with Hannah. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்டான டாபிக். இது 11th ஸ்டாண்டர்ட் மாத்திரம் இல்லை, 12th ஸ்டாண்டர்ட் ஈவன் காலேஜ் லெவல்ஸில் கூட இந்த டாபிக் வந்து உங்கள் எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். நிறைய பேர்த்துக்கு தெரியாத ஒரு டாபிக்னு கூட சொல்லலாம். ஓகே, ஜென்ரல் டாபிக் தான். என்னென்னா ரிலேஷன்ஸ் பிட்வீன் ரேடியன், டிகிரி அண்ட் மினிட்ஸ். ஸோ டிகிரி கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லோரும். ஆங்கிளை வந்து மெஷர் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற ஒரு குவான்டிட்டின்னு சொல்லலாம், யூனிட்னு சொல்லலாம். ஓகே, ஆனால் என்ன ரேடியன் அண்ட் மினிட்ஸ் வந்து நீங்கள் இது வரைக்கும் யூஸ் பண்ணாத ஒரு டேர்ம்ஸ்ன்னு நம்ம சொல்லலாம். ஓகேயா? ஸோ நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம நிறைய ஃபிசிக்கல் குவான்டிட்டிஸ் பார்த்தோம். டூ கிளாஸிஃபிகேஷன் ஆஃப் ஃபிசிக்கல் குவான்டிட்டிஸ் வந்து ஃபண்டமெண்டல் ஆர் பேஸ் குவான்டிட்டிஸ் அண்ட் டிரைவ் குவான்டிட்டிஸில் மெனி டிரைவ் குவான்டிட்டிஸ் இருக்குது. அதில் சிலதை வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இதே ஃபண்டமெண்டல் குவான்டிட்டிஸில் இந்த இருக்கிற 7லேயே அது கூட இருக்கிற 2 சப்ளிமெண்ட்ரி குவான்டிட்டிஸ் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளேன் ஆங்கிள். ஒன்று வந்து பிளேன் ஆங்கிள், இன்னொன்று வந்து சாலிட் ஆங்கிள் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேயா? ஸோ இது ரெண்டு வந்துட்டு அந்த ஃபண்டமெண்டல் குவான்டிட்டிஸ் கூட வர ஒரு 2 சப்ளிமெண்ட்ரி குவான்டிட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இது எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் 2 டைமென்ஷனல் ஆப்ஜெக்ட்ஸ்லேருந்து க்ரியேட் ஆகிற ஒரு ஆங்கிளை கண்டுபிடிக்கணும்னா நம்ம இந்த பிளேன் ஆங்கிள் யூஸ் பண்ணிக்கலாம். 3 டைமென்ஷனல் ஆப்ஜெக்ட்ஸ்லேருந்து க்ரியேட் ஆகக்கூடிய அதுலேருந்து ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய அந்த ஆங்கிளை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம சாலிட் ஆங்கிளுங்கிற குவான்டிட்டி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பிளேன் ஆங்கிளோட யூனிட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து ரேடியன் அப்படின்னு சொல்கிறோம். சாலிட் ஆங்கிளோடைய யூனிட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெரேடியன் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். இல்லை மோஸ்ட்டாக நம்ம வந்து ரேடியன் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ வந்து ரேடியன், டிகிரி, மினிட்ஸ்ன்றது வந்து ஒன்றும் இல்லை. இப்போது கிராம், கிலோகிராம் அப்படின்னு பார்க்கலாம், சென்டிமீட்டர், மீட்டர் அந்த மாதிரி நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து ரேடியன், டிகிரி, மினிட்ஸ்ன்றது ஒன்றும் இல்லை. நம்மளுடைய கன்வீனியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ரேடியன், டிகிரி, மினிட்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து இந்த பெண்ணோடைய லென்த்தை வந்து நம்ம மெஷர் பண்ணோம்னா நம்ம கண்டிப்பாக சென்டிமீட்டர் ஸ்கேல் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா? இதுக்கு வந்து நம்ம மீட்டர் ஸ்கேல்லாம் பெருசாக வந்து யூஸ் பண்ண மாட்டோம். இது ஒரு பெரிய லென்த்தாக இருக்கிற ஏதாவது ஒரு கிளாத்தை நீங்கள் மெஷர் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் மீட்டர் ஸ்கேல் யூஸ் பண்ணிப்பீங்க. சென்டிமீட்டர் ஸ்கேல் அதுக்கு யூஸ் பண்ண முடியாது. இல்லை இந்த பெண்ணோட டிப்பை வந்து நீங்கள் மெஷர் பண்ணணும், இல்லை திக்னஸ் நீங்கள் மெஷர் பண்ணணும்னா நீங்கள் என்ன யூஸ் பண்ணுவீங்க? ஸ்க்ரூ கேஜ். அதுக்கு வந்து மில்லிமீட்டர் ஸ்கேல்னு கூட நேம் இருக்குது. அப்போ அந்த இப்போ மீட்டர் ஸ்கேல், சென்டிமீட்டர் ஸ்கேலை வந்து யூஸ் பண்ணி டிப்பை வந்து நீங்கள் மெஷர் பண்ண முடியாது. அதுக்கு நீங்கள் மில்லிமீட்டர் ஸ்கேல் யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி தான் இந்த ரேடியன், டிகிரி, மினிட்ஸ் வந்து நம்மளோட கன்வீனியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அதை சூஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான். ஸோ இப்போ இந்த பிளேன் ஆங்கிள்ன்றது வந்து நான் ஆல்ரெடி சொன்னேன், 2 டைமென்ஷனல் ஆப்ஜெக்ட்ஸ் வந்து கிரியேட் ஆகிற ஆங்கிளை வந்து ஃபைண்ட் பண்ணுறதுக்கு நம்ம இந்த குவான்டிட்டி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு 2 டைமென்ஷனலுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் சர்க்கிள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். 2 டைமென்ஷனல் ஆப்ஜெக்ட் வந்து சர்க்கிளில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். சாலிட் ஆங்கிளுக்கு வந்து ஸ்பியர் எடுத்துக்கலாம். சாலிடுக்கும் ஸ்பியருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சர்க்கிளுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு பேங்கிள் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு பேங்கிள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இப்படி இருக்கும் இல்லையா? இப்படி இருக்கும். அதுக்கு வந்துட்டு வேறு எப்படி சொல்கிறது, லென்த்தும் பிரெத்தும் தான் இருக்குமே தவிர, இப்போ நீங்கள் இதே நீங்கள் ஒரு கிரிக்கெட் பாலை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து ஃபுல்லாக ஸ்பியர், அதுக்கு எல்லாமே இருக்கும். லென்த்து, பிரெத்து, திக்னஸ் எல்லாமே அதுக்கு இருக்கும். அப்போது இது வந்து ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்கும், அது வந்து ஃபுல்லாக ஸ்பெரிக்கலாக இருக்கும். அப்போ நீங்கள் ஒரு பேங்கிள் வந்து சர்க்கிள்னு சொல்லலாம், ஒரு கிரிக்கெட் பாலை வந்து நீங்கள் ஸ்பெரிக்கல்னு சொல்லலாம். ஸோ ரெண்டுத்துக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது. அப்போ ஸ்பெரிக்கலாக இருக்கிற அந்த கிரிக்கெட் பாலை வந்து நீங்கள் 3 டைமென்ஷனல் ஆப்ஜெக்ட்னு நீங்கள் சொல்லலாம். அதனுடைய ஆங்கிள் நீங்கள் வந்து ஃபைண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த குவான்டிட்டி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சாதாரண ஒரு சர்க்கிளோடைய ஆங்கிள் கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் இந்த பிளேன் ஆங்கிளுங்கிற இந்த குவான்டிட்டி யூஸ் பண்ணிக்கலாம். அதனோட யூனிட் வந்துட்டு ரேடியன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ ஓகே, ஸோ இப்போ ரேடியன்னா என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம அதே மாதிரி ஒரு சர்க்கிளை எடுத்துக்கலாம். ஸோ அது வந்து ஓகே ஒரு சர்க்கிள்னு வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த சர்க்கிளோடைய ஒரு சென்டர் பாயிண்ட் வந்து ஒரு ஆரிஜின் நம்ம எடுப்போமா? ஸோ இதுக்கும் இதோடைய ரேடியஸ், இந்த சர்க்கிள் ரேடியஸ் நம்ம என்ன எடுப்போம் அப்படின்னு உங்களுக்கே தெரியும், 2 ரேடியஸ் எடுப்போம் இல்லையா? ஸோ இப்போது இந்த ரேடியஸோடைய இந்த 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 மெஷர்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு ஈக்குவலான ஒரு மெஷர்மெண்ட்டில் நம்ம இன்னொரு ரேடியஸ் எடுத்தோம் அப்படின்னா இந்த லென்த் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து ஆர்க் லென்த் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். இந்த லென்த் என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா
ஆர்க் லென்த் அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்னா இந்த ரேடியஸனுடைய மெஷர்மெண்ட் வந்துட்டு எவ்வளவோ அதே ஈக்குவல் மெஷர்மெண்ட்டில் வந்து நம்ம சைஸில் வந்து நம்ம இன்னொரு ரேடியஸ் வந்து பக்கத்தில் எடுத்தோம் அப்படின்னா இது வந்து இன்னொரு ரேடியஸ்னு வச்சுக்கலாம். ரெண்டோட ஈக்குவேஷன் ரெண்டோடைய மெஷர்மெண்ட்டும் வந்து சேமாக இருக்கணும். அப்போ அது ரெண்டுத்துக்கும் இருக்கிற இந்த ஆர்க் லென்த் இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் என்னவாக இருக்கணும்னா இந்த ரேடியஸ்க்கு சேம் மெஷர்மெண்ட், சேம் சைஸஸ், சேம் மெஷர்மெண்ட்டில் வந்து வரணும். ஸோ இது வந்து நம்ம என்னென்னு சொல்லிக்கிறோம் அப்படின்னா ஆர்க் லென்த் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதுதான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து ஒரு ஆங்கிள் இருக்கும் தான் தீட்டா, அதை நம்ம என்னென்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 ரேடியன் அப்படின்னு சொல்கிறோம். அதனுடைய ஷார்ட் ஃபார்மில் வந்து நம்ம RAD அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம், ரேடுன்னு எழுதிக்கலாம். அப்போ இந்த 1 ரேடியன் வந்து நம்ம இதை தான் சொல்கிறோம். ஓகேவா, இப்போ இந்த ரேடியஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம், அதுக்கு ஈக்குவல் ரேடியஸ் இன்னொன்று எடுக்கும் போது அதுக்கு ரெண்டுத்துக்கும் நல்ல ஒரு ஆர்க் லென்த் வருது பார்த்தீங்களா, அது வந்து நம்ம Sன்னு எடுத்துக்கலாம். ரேடியஸ் வந்து நம்ம ரேடியஸ் வந்து Rன்னு எடுத்துக்கலாம், ஆர்க் லென்த்தை வந்து நம்ம Sன்னு எடுத்துக்கலாம். ரெண்டுமே வந்து ஈக்குவலாக இருக்கணும். ஸோ அப்போ இது ரெண்டுத்துக்கும் இருக்கிற இந்த ஆங்கிள் தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா 1 ரேடியன் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ இப்போ இது வந்து நம்ம எப்படி பிடிச்சிக்கலாம்னா ஒரு ஹாஃப் சர்க்கிள் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த ஹாஃப் சர்க்கிளை மட்டும் எடுத்து இது ஃபுல்லாக எத்தனை டிகிரின்னு உங்களுக்கு தெரியும், 180 டிகிரின்னு தெரியும் இல்லையா. ஸோ இந்த 180 டிகிரி வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இந்த 180 டிகிரி இந்த ஹாஃப் சர்க்கிள் இந்த கீழே இருக்கிறத விட்டுலாம். இந்த ஹாஃப் சர்க்கிளை நீங்கள் அப்படி எத்தனை இது வந்து 1 ரேடியன் அப்படின்னு பிரிச்சுட்டோமா. இப்போது இதே ஹாஃப் சர்க்கிளில் இன்னும் எத்தனை ரேடியன் நம்ம வந்து பிரிக்கலான்னு பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி இது வந்து ஒரு ரேடியஸா, இதே ஈக்குவல் லென்த்தில் வந்து நம்ம இன்னொரு ரேடியஸ் நம்ம எடுத்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு ஆர்க் லென்த்தா, இது ஒரு ரேடியஸ், இது ஒரு ரேடியஸ், இது வந்துட்டு ஒரு ஆர்க் லென்த். அப்போ இதுதான் நம்ம இந்த டீட்டா வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம் 1 ரேடியன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த செமி சர்க்கிளில் இது 1 ரேடியன், இது 1 ரேடியன், அதே மாதிரி இங்கே ஒரு ரேடியன் இருக்குது. ஆனால் அது வந்து இப்போ இது வந்து ஒரு ரேடியஸ்ன்னு வச்சுக்கோங்க. இதே அளவுக்கு நம்ம இன்னொரு ரேடியஸ் எடுத்தோம் அப்படின்னா இதுதான். ஓகே, இது 1 ரேடியன், இது 1 ரேடியன், இது ஒரு ரேடியன். ஆனால் இங்கே எக்ஸஸாக ஒரு ஏரியா இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நம்ம வச்சுப்போம். ஓகே, இப்போ மொத்தமாக 3 ரேடியன் இருக்குது பாயிண்ட். இந்த ஏரியாவுக்கு வந்து நம்ம 14 அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேவா, அப்போது 180 டிகிரியில் இருக்கிற ஒரு சர்க்கிள், அதாவது ஒரு ஹாஃப் சர்க்கிளில் மொத்தமாக நமக்கு எத்தனை ரேடியன் கிடச்சிருக்கு, 3 ரேடியன் கிடச்சிருக்கு. எக்ஸஸாக ஒரு சின்ன ஏரியா கிடச்சிருக்கு, அதை வந்து 0.14ன்னு எடுத்துருக்கோம். அப்போ இது எதோட வேல்யூ அப்படின்னு உங்களுக்கு தெரியும், பையனுடைய வேல்யூ. அப்போது ஒரு 180 டிகிரியில் வந்துட்டு எவ்வளோ ரேடியன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பை ரேடியன் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். பைன்றது எதுவும் இல்லை, 3.14. அதாவது 180ங்கிற அந்த ஹாஃப் சர்க்கிளில் வந்து 3 ரேடியன்ஸ் கிடைக்கும். அது இல்லாமல் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு சின்ன ஏரியா கிடைக்கும். அதை வந்து நம்ம 1.4 அப்படின்னு இருக்கிறோம். 3 ரேடியன் பாயிண்ட், அந்த சின்ன ஏரியா வந்து 1.4. இது வந்து பை வேல்யூ. அப்போ இந்த 180 டிகிரியில் இருக்கிற இந்த ஹாஃப் சர்க்கிளில் மொத்தமாக நம்மளுக்கு பை ரேடியன், உங்களுக்கு தெரியும் பையோட வேல்யூ வந்து 3.14. இப்போ பை ரேடியன் அளவுக்கு தான் நமக்கு 180 டிகிரியில் வந்து ரேடியனோட வேல்யூ வந்து பை ரேடியனாக இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து எடுக்கிறோம். ஓகே, இது இதில் வந்துன்னா 2 டைமென்ஷனில், என்ன ஒரு சர்க்கிள் வந்து 2 டைமென்ஷனல் ஆப்ஜெக்ட்னு உங்களுக்கு தெரியும். ஸோ பை ரேடியன் இஸ் ஈக்குவல்ஸ் டு 180 டிகிரி. ஸோ ஓகே, இல்லாட்டி 180 டிகிரி இஸ் ஈக்குவல்ஸ் டு பை ரேடியன் நீங்கள் எப்படினாலும் எடுத்துக்கலாம். ஓகேயா, ஸோ இப்போ இல்லை இந்த 180 வந்து நீங்கள் எப்படி பிரிக்கலாம், ஸ்பிட் பண்ணுறீங்க அப்படின்னா 180 இன்ட்டு 1 டிகிரின்னு பிரிக்கிறீங்க. எப்படினாலும் 2 ஒன்று தான், 180 இன்ட்டு 1 வந்து 180 இப்படி நீங்கள் பிரிக்கிறீங்க. இஸ் ஈக்குவல்ஸ் டு பை ரேடியன் அப்படின்னு நீங்கள் எடுக்கிறீங்க. ஸோ இப்போ இதில் வந்து இந்த 1 டிகிரியை மட்டும் வச்சுட்டு இந்த 180 ரைட் சைட் கொண்டு போனீங்கன்னா என்னாகும், பை டிவைடட் பை இந்த 180 கீழே வந்துடுமா, 180 இன்ட்டு இந்த ரேடியன். ஓகே, அப்போ 1 degree is equals to pi divided by 180 degree into radian. ஓகே, ஸோ இப்போ இந்த பை வேல்யூ உங்களுக்கு என்னன்னு தெரியும், பையோட வேல்யூ வந்து 3.14 டிவைடட் பை, ஓகேவா, இந்த 180 வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா 18 into 10 to the power 1ன்னு ஸ்பிளிட் பண்ணலாமா, இப்படி வந்து ஸ்பிளிட் பண்ணி நீங்கள் எழுதிக்கிறீங்க. ஓகேவா, இப்போ நம்ம வந்து 1 டிகிரி இஸ் ஈக்குவல்ஸ் டு ஹவு மெனி ரேடியன் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஓகே, இப்போ நமக்கு தெரியும் 1000 கிராம் இஸ் ஈக்குவல்ஸ் டு 1 கிலோகிராம்னு தெரியும்ல. அப்போ எவ்வளோ டிகிரி இஸ் ஈக்குவல்ஸ் டு எவ்வளோ ரேடியன் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேவா, கன்வெர்ட் பண்ணுறதுக்காக. ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ணுறோம், டிகிரியை வந்து ரேடியனாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணிக்கிறதுக்காக 1 டிகிரியோட வேல்யூ 1 டிகிரி இஸ் ஈக்குவல்ஸ் டு ஹவு மெனி ரேடியன், அதாவது நமக்கு தெரியும் 1000 கிராம் is equals to 1 கிலோகிராம்னு தெரியும்ல. அதே மாதிரி 100 சென்டிமீட்டர் இஸ் ஈக்குவல்ஸ் டு 1 மீட்டர்னு தெரியும்ல. அதே மாதிரி தான் 1 டிகிரி இஸ் ஈக்குவல்ஸ் டு ஹவு மெனி ரேடியன் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அதை தான் இப்போ நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகே, ஸோ அப்போ பையோட வேல்யூ வந்து 3.14 டிவைட் பை 180 வந்து நம்ம 18 இன்ட்டு 10 to the power 1ன்னு ஸ்பிளிட் பண்ணி எழுதியிருக்கோம். ஸோ இப்போ வந்து இதை நம்ம வந்து கேன்சல் அவுட் பண்ணிடலாம். எப்படி கேன்சல் அவுட் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
ஸோ 3.14 டிவைட் பை 180 வந்து நம்ம 18 × 10 to the power 1 ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கோம். இது எப்படி நம்ம வந்து கேன்சல் அவுட் பண்ணி கண்டுபிடிக்கலாம். இது வந்து 1 degree is equals to எவ்வளோன்னு கண்டுபிடிக்க போகிறோம். இந்த 3.14 வந்து நம்ம 314 இந்த பாயிண்ட் டெசிமல் பாயிண்ட் வந்து 2 பிளேஸ்க்கு நம்ம வந்து இது பண்ணி எழுதியிருக்கோம். அப்போது எப்படி எழுதிக்கலாம், 10 to the power -2ன்னு எழுதிக்கலாம். ஸோ டிவைட் பை 18 இருக்குது. இந்த 10 to the power 1 இருக்குல்ல, அது வந்து மேலே நம்ம கொண்டு போயிட்டோம்னா 10 to the power -1 ரேடியன் அப்படின்னு கிடைக்கும். ஸோ இப்போ இந்த 18 இந்த 314 வந்து கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 3 டைம்ஸ் நம்ம கேன்சல் பண்ணலாம். ஸோ இது வந்து 5 டைம்ஸில் 30 கிடைக்கும். ஸோ 2 times 0.3 17.44. எஸ். ஸோ இது வந்து நீங்கள் கேன்சல் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அது எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போகிறதுனால 17.45 இது நீங்கள் கேன்சல் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கிடைக்கும் 17.45 கிடைக்கும். இன்டூ இது ரெண்டுத்தையும் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா 10 to the power -3 அப்படின்னு கிடைக்கும். ஓகே, அப்போது 1 degree is equals to, ஸோ இதில் நம்ம வந்து 1 degree is equals to இந்த 3 டெசிமல் பாயிண்ட் நம்ம தள்ளி வச்சோம் அப்படின்னா 1.745 ஒரு பாயிண்ட் மட்டும் தள்ளி வச்சோன்னா 1.745 × 10 to the power -2 ரேடியன் அப்படின்னு உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அப்போது 1 டிகிரியோட வேல்யூ வந்து எவ்வளோ அப்படின்னா ரேடியனில் நம்ம கேல்குலேட் பண்ணும்போது 1.745 × 10 to the power -2 ரேடியன் அப்படின்னு உங்களுக்கு வந்து வேல்யூ கிடைக்கும். ஓகேயா, அப்போது 1 degree is equals to pi divided by 180 ரேடியன்னு கிடச்சிது. இதை வந்து நீங்கள் ஃபுல்லாக ஈக்குவேட் பண்ணி நீங்கள் வந்து என்ன கேல்குலேட் பண்ணி என்ன பண்ணியிருக்கீங்கன்னா 1.745 × 10 to the power -2 ரேடியன் கண்டுபிடிச்சிருக்கீங்க. அப்போ 1 டிகிரியோட வேல்யூ நீங்கள் ரேடியனில் எடுக்கணும்னா இதுதான் அதனுடைய வேல்யூ. இப்போ அதே மாதிரி 1 minute வந்துட்டு இப்போது 1 minute வந்துட்டு 1 minute வந்து நம்ம டேஷ் தான் போடுவோம். ஸோ 1 minute வந்து நம்ம எப்படி வந்து ரேடியனுக்கு கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ 1 minuteன்றது வந்து நமக்கு என்னென்னு தெரியும். இப்போ 60 minutes எடுத்துக்கலாம். 60 minutes is equals to 1 degree நமக்கு தெரியும். ஓகேவா, 1 degree is equals to 16 minutes. இப்போ 16 minutes நம்ம எப்படி வந்து ஸ்ப்ளிட் பண்ணலாம், நம்ம 180 ஸ்ப்ளிட் பண்ண மாதிரி அதே மாதிரி 60 × 1 minute எப்படின்னு எடுத்துக்கலாம். 60 minute 60 × 1 minute ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். எப்படி நீங்கள் இன்டூ பண்ணினாலும் அந்த சேம் 60 தான் வரப்போகுது. ஸோ அப்படி இன்ட்டு பண்ணிக்கலாம் இஸ் ஈக்குவல்ஸ் டு இந்த 1 degree. ஸோ இப்போ இந்த 1 வந்து நீங்கள் 1 minute அப்படியே வச்சுட்டு 60 இன்சே கொண்டு போனீங்கன்னா 1 degree divided by 60 அப்படின்னு கிடைக்கும். ஸோ 1 டிகிரியோட வேல்யூ நம்ம ஆல்ரெடி நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். அந்த 1 டிகிரிக்கு பதில் என்ன போட்டுக்கலாம்னா அதை கண்டுபிடிச்சா 1.745 × 10 to the power -2 அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். டிவைடட் பை கீழே இருக்க 60 வந்து மைனஸ் பண்ணிக்கலாம், ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். 6 × 10 to the power 1 நம்ம எடுத்தோம்ல அந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா 1.745 × 10 to the power -2 அப்படி இருக்குது. கீழே இருக்கிற அந்த 10 to the power 1 வந்து மேலே கொண்டு போயிட்டோம்னா இன்வர்ஸ் வரும் -1 டிவைட் பை கீழே இருக்க 6. ஓகே, இதை நீங்கள் கேன்சல் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா 0.2908 அப்படின்னு கிடைக்கும். சப்போ 1 minute is equals to 0.2908 or else இந்த 1 minute is equals to 0.291 ரவுண்ட் ஆஃப் பண்ணி எழுதினீங்கன்னா இது வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்கிறனால இந்த 8 வந்து நீங்கள் இந்த சைடு வந்து இன்க்ரீஸ் பண்ணி 1ன்னு போட்டுக்கலாம். ஓகேவா, ஓகே 1 degree 1 minute is equals to 0.291 அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இதை இன்டூ இது ரெண்டுத்தையும் நீங்கள் வந்து ஈக்குவேட் பண்ணிங்க அப்படின்னா ஆட் பண்ணிங்கன்னா 10 to the power -3 அப்படின்னு வரும். ஸோ 1 minute is equals to இந்த டெசிமல் பாயிண்ட் வந்து நீங்கள் தள்ளி எழுதும் போது 2.91 இன்டூ இது நெக்ஸ்ட் ஆகும் 10 to the power -4 ரேடியன். ஓகேவா, ஸோ இப்போ 1 degree is equals to 1.745 × 10 to the power -2 ரேடியன். 1 minute is equals to 2.91 × 10 to the power -4 ரேடியன். ஓகேவா, அப்போ டிகிரியை வந்து நம்ம ரேடியனை எப்படி கன்வெர்ட் பண்ணலாம், அதே மாதிரி மினிட்டை வந்து நம்ம எப்படி ரேடியாக கன்வெர்ட் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போ வந்து செகண்ட்ஸ், மினிட் எடுத்துட்டோம், இப்போ செகண்ட்ஸ் பார்க்கலாம். ஸோ செகண்ட்ஸ் வந்துட்டு எப்படி எடுப்போம், அதே மாதிரி தான் 60 செகண்ட் is equals to 1 minute அப்படின்னு நமக்கு தெரியும். செகண்ட்ஸ் வந்து டபுள் டேஷில் போடுவோம், அது மாதிரி போட்டிருக்கோம். ஸோ இப்போ அதே மாதிரி தான் இதையும் பண்ண போகிறோம். 60 செகண்ட்ஸை வந்து நம்ம எப்படி ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம், 60 × 1 seconds அப்படின்னு வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். இது is equals to 1 minute. அப்போ இது வந்து 1 second மட்டும் இன்சைட் வச்சுட்டு is equals to 60 இன்சைட் கொண்டு போனால் 1 minute divided by 60 அப்படின்னு நமக்கு கிடைக்கும். ஸோ 1 minute நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்ச வேல்யூ என்ன, 2.91 × 10 to the power
minus 4 divided by இந்த 60 வந்து இப்போ நம்ம அதே மாதிரி எப்படி இருப்போம் 6 into 10 to the power 1 ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கோம். இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் அதே மாதிரி நம்ம லாஸ்ட் டைம் எப்படி இங்கெல்லாம் பண்ணோமோ அதே மாதிரி தான். ஸோ 2.91 into 10 to the power minus 4 அப்படியே இருக்கும். இந்த 10 power 1 வந்து மேலே கொண்டு போகணும் 10 power minus 1 ஆயிரும் divided by 6. இதை நீங்கள் வந்து கேன்சல் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கிற வேல்யூ வந்து 0.485 அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அப்போது So 1 second is equals to 0.485 into 10 to the power minus 5 அப்படின்னு கிடைக்கும். ஸோ அப்போ 1 second is equals to டெசிமல் பாயிண்ட் தள்ளி வச்சிங்கன்னா 4.85 into 10 to the power தள்ளி வச்சிங்கன்னா இது கொஞ்சம் ஆட் ஆகும் 10 to the power minus 6 radian. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னா ரேடியன் அப்படின்றது வந்துட்டு 1 degree is equals to pi divided by 180 ரேடியன் நம்ம கண்டுபிடிச்சோம். ஓகேவா? ஸோ அப்படி எப்படி வந்தது உங்களுக்கு தெரியும் ஹாஃப் சர்க்கிள் அதாவது 180 டிகிரின்றது அது வந்து செமி சர்க்கிள் அதாவது ஒரு ஹோல் சர்க்கிள் வந்து 360 டிகிரின்னு சொல்லுவோம். அந்த ஹாஃப் சர்க்கிள் வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம் 180 டிகிரி. அப்போ இந்த 180 டிகிரி ஹாஃப் சர்க்கிள் நமக்கு மொத்தமாக எத்தனை ரேடியன் இருக்குன்னு பார்த்தோம் 3 ரேடியன் இருந்தது. அதில் ஒரு எக்ஸ்ட்ரா அந்த ரேடியன் வந்து எக்ஸ்ட்ரா ஏரியா வந்துட்டு 0.14 3 ரேடியன்ஸ் 3.14 அது வந்து பை வேல்யூ. அப்போ 180ல் வந்து நமக்கு மொத்தமாக பை ரேடியன் இருக்கு. 1 degree is equals to pi divided by 180 ரேடியன் நமக்கு கிடைச்சிது. அப்போது 1 டிகிரியில் வந்து நம்ம எப்படி ரேடியனுக்கு கன்வெர்ட் பண்ணுவோம் அப்படின்னு நம்ம வந்துட்டு பார்த்தோம். அதே மாதிரி 1 மினிட்டை வந்து நம்ம எப்படி ரேடியன் கன்வெர்ட் பண்ணுவோம், அதே மாதிரி 1 செகண்டை வந்து நம்ம எப்படி ரேடியன் கன்வெர்ட் பண்ணி என்னென்ன வேல்யூஸ் அப்படிங்கிறத வந்து நம்ம இன்றைக்கி பார்த்தோம். இது வந்து உங்கள் புக்கில் வந்துட்டு பேஜ் நம்பர் 11ல் ஒரு சின்ன பாக்ஸாக தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ரிலேஷன் பிட்வீன் ரேடியன் டிகிரி அண்ட் மினிட்ஸ்ன்றது கொடுத்துருப்பாங்க. அது வந்து அப்படியே ஃபுல்லாக டோட்டலாக கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப் கொடுத்துருக்க மாட்டாங்க. அது எப்படி கேன்சல் பண்ணி எப்படி நம்ம பண்ணலான்றதை வந்து இன்றைக்கி பார்த்தோம். இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் விடலாம். நான் உங்களோட டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் வீடியோ இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, என் சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ தட் நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போகிற எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ டூ சப்போர்ட் மீ. தேங்க்யூ.